ஹலோ எவ்ரிவன், 5 விதமான கடலை வெரைட்டிஸ் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹெல்தி கிரேவி பண்ண போகிறோங்க. ஹை ப்ரோட்டீன் ஃபைபர் ஃபுட்டு. சப்பாத்தி வெரைட்டி ரைஸோட சூப்பராக இருக்கும். அவ்வளோ குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், 1/2 ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டுக்கலாம், 2 இன்ச் அளவுக்கு பட்டை போட்டுக்கலாம், 1 ஸ்டார் அனீஸ் போட்டுக்கலாம், 4-5 லவங்கம் போட்டுக்கலாங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும், மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி போட்டுக்கலாம், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். டபுள் குவான்டிட்டி பூண்டு போட்டுக்கலாம், 5 முந்திரி 5 பாதாம் போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் விடலைங்க, திக்கா அரைச்சிருக்கேன். நம்மளோட வெங்காயம் ஒரு வாட்டி செக் பண்ணலாம். பாருங்க, நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிருக்கோம்ல தக்காளி பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகா முழுசா போட்டிருக்கேங்க, ஃப்ளேவர் மட்டும் கிடைக்கும், காரம் இல்லாம. மொத்த கிரேவிக்காக 3/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேங்க. வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 5 விதமான கடலை வெரைட்டி ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேங்க. ராஜ்மா, சோயா, வெள்ளை காராமணி, சிவப்பு காராமணி, ப்ரௌன் கடலை எல்லாமே ஊறி இருக்குங்க. வாஷ் பண்ணிட்டு நம்மளோட கிரேவியோட சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா கறிவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்ஸி ஜார் தண்ணி 3 கப் அளவுக்கு விட்டுருக்கேங்க. இப்படி வேண்டானாலும் பருப்பு முங்குற அளவுக்கு விட்டாலே போதுங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லிட் போட்டுக்கலாம். நல்லா ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறமா பருப்பு பச்சை ஆட் பண்ணியிருக்கோம், அதனால 6 to 7 விசிலுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்மளோட கிரேவி பாருங்க, பார்க்கும் போதே சாப்பிடணும்னு இருக்குல்லங்க. அவ்வளோ தண்ணி விட்டாலுமே கிரேவி பாருங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குங்க. உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியா இருந்தது, கொஞ்சமா உப்பு மட்டும் ஆட் பண்ணிட்டு காம்பினேஷனா முருங்கைக்கீரை சப்பாத்தி பண்ணியிருக்கேங்க. ஹெல்தி கிரேவி, ஹெல்தி சப்பாத்தி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.